முக்கியமான ஒரு விஷயம் இப்ப வந்து குரட்டைனால டிவோர்ஸே ஆகுது. அதுக்கே மருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. கரெக்ட், நல்லா கேட்டீங்க, பரவாயில்ல. எவ்வளவோ பேரோட தூக்கம் வந்து காப்பாத்தப்படும். அது என்ன அப்படின்னா, இந்த கொரட்டை இருக்குல்லங்க, இந்த கொரட்டையை பத்தி நான் ஒரு ஆய்வு பண்ணேன். கணவனுக்கு இருந்தா மனைவிக்கு வருது, மனைவிக்கு இருந்தா கணவனுக்கு வருது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கெல்லாம் இருந்தா குழந்தைகளுக்கு வருது, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, உங்க முன்னோர்களுக்கு யாராவது இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த கொரட்டையை பத்தி நான் ஒரு 10 வருஷம் ஆய்வு பண்ணேன். இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த பேஷண்ட்டுகளும் வந்தாங்க. அதை பற்றி நாங்கள் ஒரு ஆய்வு பண்ணி இது பண்ணி நம்ம அதுக்கு ஒரு மெத்தேடு இருக்குது. நம்ம விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, விளக்கெண்ணெய் கடுகெண்ணெய், இந்த விளக்கெண்ணெய் கடுகெண்ணெய்களில் அதை வந்து ஒரு மருந்தாக காய்ச்சி நாங்கள் கொடுக்கக்கூடிய கஷாயத்தில் இதை ஒரு டெஸ்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பண்ணோம். அப்படி டெஸ்ட் பண்ணுறப்ப இப்போ வந்து நல்ல ரிசல்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம். அதனால எங்களுடைய கஷாயத்தை குடிக்கிறவங்களுக்கு குரட்டையும் குணமாகும். இதுக்கும் வந்து நாம வந்து மாதந்தோறும் இதுக்கும் ஒரு தேதி அறிவிச்சு விரைவில் கொடுப்போம். இப்போ வர்றவங்கெல்லாம் வந்து சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ அமாவாசை பௌர்ணமிக்கு வந்தா குடிச்சுக்கணும். இந்த கஷாயமும் எங்க கிட்ட தேடி வர்றவங்களுக்கு இலவசமா கொடுக்குறோம், வள்ளலார் பேர்ல. நம்ம குடும்பத்தை காப்பாத்துவோம். இந்த குரட்டைங்கிறது தொற்று வியாதியா? தொற்று? ஆமா, நல்ல கேள்வி கேட்டீங்க, நல்ல வெரி குட். ஏன்னா கேள்வி கேட்டா தான் எனக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கும். நீங்க கேட்ட உடனே ஓப்பனா உடச்சி விட்டு போயிடுவேன். இப்படித்தான் நம்ம பொழப்போம். சரி, இருக்கட்டும். என்னன்னா, இந்த கொரட்டைய நான் ஆராய்ச்சி பண்ணேன் வெளிநாட்டுக்கு போறப்ப. அப்ப 4-5 பேர் ஒரு ரூம்லயும் நாங்க தனியா போய்க்கிருவேன், இன்னொரு பசங்க ஒரு ரூம்லையும் ஒரு 16 பேரோட போயிருந்தோம். அப்ப அதுல வந்து ஒரு 2-3 பேர்த்துக்கு கொரட்டை விடுற பழக்கம். இவங்க என்னன்னா, இவங்க எந்தெந்த ரூம்ல இந்த கொரட்டை விடுறவங்க தங்கியிருந்தாங்களோ 4 நாள் தங்கியிருந்தாங்க, அந்தந்த ரூம்ல கொரட்டை வராதவங்களுக்கும் அது காப்பிரைட் ஆயிடுச்சு. இதை கவனிக்கணும் நேயர்கள். அது எப்படிங்க? அது வந்து நம்ம உடம்பே எடுத்துக்குது, அந்த பழக்கத்துக்கு வந்துருது. கணவனுக்கு இருக்குது, அப்படியே தூங்கி தூங்கி மனைவிக்கு வரலாம். ஒரு சிலதுக்கு வந்து ரொம்ப பாடி ஹெல்த்தா இருந்துச்சுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாமே ஒரு பாடி வீக்னஸா இருந்தா தான் ஸ்டோரேஜ் ஆகும். சரிங்க. இல்லாட்டி அது வந்து தாக்குறது இல்லை. அதையும் ஆய்வு பண்ணிட்டோம். மொத்தத்துல வந்து இதுல வக்கீல்கிட்ட கூட நான் விளையாட்டா கொரட்டைக்கு மருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, ரொம்ப குடும்பத்தை நீங்க காப்பாத்திருவீங்க அப்படின்னாரு. அந்த அளவுக்கு இந்த கொரட்டைக்கு எனக்கு தெரிஞ்சு, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, யாராவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க? அப்புறம் நாம மட்டும் தைரியமா சொல்றோம். கொரட்டைக்கு வந்து ட்ரீட்மெண்ட்னே நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அது வந்து அதுதான், அதுல வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்குன்றதாகவும் சொல்றாங்க. இந்த மூச்சு சுவாசம் போய் வரல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பெரிய ரகசியம் சொல்றேன், நீங்க தலகாணி உயரமா வச்சு படுத்தாலே கொரட்டை வந்துடும். ஏன்? அதை கேள்வி கேளுங்க. ஏன்னு? இப்படி இருக்கிற பாடிய இவ்வளவுதான் உயர்த்தணும். இது வந்து இங்க பாருங்க, இது தலகாணி, இந்த கை தலகாணி வச்சுக்கோங்க, இது நம்ம பாடி இப்படி வச்சுக்கலாம். நம்ம என்ன பண்றோம், தலகாணிய இப்படி கொண்டு போய் தலையை இப்படி வச்சு படுக்கிறோம். அப்ப சுவாசம் சரியா நடைபெறுது. இந்த இடத்துல அடைபடுறனால கார்பரேட்டர்னு சொல்லலாம் அது, ரைட்டா? அப்ப அப்படி போறப்ப என்ன ஆகுது, அந்த சுவாசம் போய் வருது இல்ல, இவன் கொரட்டையை பரப்பி விட்டுறான். இதுக்கு ஒரு டாக்டர், இதுக்கு ஒரு படிப்பு. தலையை 3 சுத்தி எலுமிச்சம்பழம் மாதிரி தலாணி தூக்கி போட்டா கொரட்டை வராது. கைதட்டுங்க. இந்த மாதிரி 10 டிப்ஸ் சொல்லுவேன் நேயர்களுக்கு. இந்த ஒரு டிப்ஸ் போதும். இதையும் நான் ஆராய்ச்சி பண்ணேன். தூங்க வச்சு, நீங்க எல்லாம் சொன்னா நம்ப மாட்டீங்க, தூங்க வச்சு அதுக்கு ஒரு ஆளை போட்டு இவனுக்கு எப்ப கொரட்டை வருது, ஆய்வுன்னா அதுதான், இவனுக்கு எப்ப வருது, உனக்கு கொரட்டை வருது அப்படின்ட்டு அவங்களுக்கு செலவும் பண்ணி அதை பாக்குறப்ப, இந்த தலாணி எல்லாம் தூக்கி வைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொரட்டையே இல்லாட்டியும் கூட அவங்களுக்கு தன்னைத்தானே கொரட்டையை உருவாக்கிக்கிறாங்க. கொரட்டை இருக்கிறவங்க இன்னொருத்தவங்களுக்கு போயிடும். அதனால வந்து ரொம்ப இந்த கொரட்டைக்கு இனிமேல் வந்து கவலைப்பட தேவையில்ல. அதனால இந்த கொரட்டை வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து, எனக்கு தெரிஞ்சு நல்லா லிக்விடான உணவா நைட்ல சாப்பிட்டா கொரட்டை வர்றது இல்லை. கஞ்சி மாதிரி, கூழு மாதிரி, இப்ப ஒரு சத்து மாவு குடிச்சிங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கேன். நீங்க மாவு ஐட்டத்தை போட்டுருக்கிறப்ப அந்த செரிமான குடல், சுவாசது இப்படி படுக்கிறவங்க இப்படி படுத்தா என்ன ஆகும், இப்படி தூங்கணும்னா கொரட்டை வந்துடும். அந்த சுவாசத்துல அடைப்பு ஏற்பட்டு அங்க ஒரு அப்ப வருஷ கணக்கா அப்படி பண்றோம். குழந்தைகளுக்கு குரட்டை வர்றதுக்கு காரணம் என்ன? குழந்தைகளுக்கு கரெக்ட். நம்ம குழந்தைகளுக்கு வர்றது அப்பாட்ட இருந்து குழந்தைக்கு காப்பிரைட் ஆயிருக்கலாம். ஏன்னா எனத்தோட தானே சேருதுன்னு பாக்குறோம். இது வந்து இதுவுமே வந்து கண்டிப்பா வரும். கண்டிப்பா இதை யாரும் பண்ணல, நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். கொரட்டைக்கும் ஒரு காலத்துல வந்துரும்,
ரெண்டாவது வந்து இவங்க அந்த குழந்தை வயிற்றுல இருக்கிறப்பே வளையல் சத்தத்தை கேட்டு குழந்தை வளருதுன்னு சொல்றாங்களே. ஒரு லட்சுமி பாட்டு போட்டா ஒரு மந்திரம் போட்டா குழந்தை கேக்குது, அது மாதிரி குழந்தை பிறக்குதுன்னு இருக்காங்களே. அதை கேட்கிற குழந்தை குரட்டையும் ஏன் கேட்காது? இதுதான் சவுண்டு சாத்தியா வருது. அப்ப எல்லாத்தையும் தூக்கி எரேசர் பண்ணிட்டு இதை மட்டும் காப்பிரைட் பாட்டு கூட ஒரு நாள் மறந்து பிறக்கிறப்பே இல்ல பிறக்கிறப்பே பாருங்க. அதுதான் அந்த குழந்தை நான் கேட்கிற கேள்வி புரியுதா? அதையெல்லாம் காப்பிரைட் பண்ற குழந்தை இது. அப்படியும் வர்றதுக்கு வாய்ப்பு. கருவிலேயே கூட அந்த குழந்தை வரும், இல்லாட்டி அம்மா அப்பா படுத்திருக்கிறப்ப வரும். இப்ப நம்ம குடுக்கிற மருந்து குருட்டை வந்து கஷாயம் குடுக்குறோம். அந்த கஷாயம் வந்து எந்த வயதினர் நல்லது? 10 வயசுக்கு மேல எடுத்துக்கலாம். 10 வயசுக்கு மேல 10 வயசுக்கு மேல எடுத்துக்கலாம். நீங்க தாராளமா கோயம்புத்தூர் கொங்கு நாட்டுக்கே பெருமை சேர்க்கிறோம். எங்க கொங்கு நாட்டுல எத்தனையோ மருந்துகள் கண்டுபிடிக்கிறப்ப நாங்க தோலுக்கு இந்த குரட்டைக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு விருந்து. அதாவது உணவே மருந்து, உடலே மருத்துவர். உணவே மருந்து, உடலே மருத்துவர். இதெல்லாம் நல்ல செய்திகள். அந்த உடலுக்கு அது தெரியும். இது ஒரு விஷயம். அதே போல உணவை நீ உண்ணுகிறாயா, உணவு உன்னை உண்ணுகிறதா? எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இவங்க யாரும் உண்றது இல்லை. இந்த உணவை இவங்க உடம்ப சாப்பிடுது. அந்த பாஸ்ட் ஃபுட்டு இது. நீங்க வந்து இன்னைக்கு நம்ம ஐயா வந்து நிறைய சொன்னாரு. முக்கியமா குரட்டைக்கு மருந்தே எங்கேயுமே கிடையாது. அதுக்கே மருந்து வந்து நம்ம ஐயா கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. குரட்டைனால உங்க குடும்பத்துல யாராவது கஷ்டப்பட்டு இருந்தாலோ இல்ல உங்க நண்பர்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஐயாவோட நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கண்டிப்பா கால் பண்ணி இன்னும் விவரங்கள் என்ன வேணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் அவேர்னஸ் வீடியோக்கு யோகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.